கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதரர்களே சகோதரிகளே, நமது பாதுகாவலி புனித லூசியா என்ற பிரகாசியம்மாவுடைய விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நாட்களிலே, அதிலும் குறிப்பாக விழாவின் 8வது நாளாகி இன்று உங்கள் அனைவருக்கும் மண்ணின் மைந்தர்கள் சார்பாக விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது இந்த புதூர் மண்ணிலிருந்து ஏராளமான அருள் தந்தையர்கள், ஏராளமான அருள் சகோதரிகள் என இறையழைத்தல் பெற்று பல இடங்களிலே மிகச்சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். நமது இந்திய நாட்டில் மட்டுமல்ல, வெளிநாடுகளிலும் தியாக உள்ளத்தோடு அவர்கள் செய்து வருகின்ற பணிகளை இந்த நேரத்திலே நன்றியோடு நினைத்து பார்த்து கடவுளுக்கு நாம் நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளிலே மறையுரை ஆற்ற வேண்டியவர் அருள் தந்தை ஆண்ட்ரோ வினோத் தவிர்க்க முடியாத ஒரு நிகழ்வின் காரணமாக அவர் வர இயலவில்லை என்று தெரிவித்தார். எனவே நானே திருப்பலி, நானே மறையுரை என்று ஆகிவிட்டது. ஆனாலும் 2 திருத்தொண்டர்கள், நமது பங்கை சார்ந்த 2 திருத்தொண்டர்கள், திருத்தொண்டர் சலீன், திருத்தொண்டர் பிரிட்டோ நம்மோடு இணைந்து இந்த விழாவிலே பங்கெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். 2 பேருமே வருகின்ற ஏப்ரல் மாதம் நமது மறை மாவட்டத்திற்காக அருள் பணியாளர்களாக திருநிலைப்படுத்தப்படவிருக்கின்றார்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஏராளமான அருள் தந்தையர்கள், அருள் சகோதரிகள் என பலரும் இறை பணிக்கென தங்களை அர்ப்பணிக்கின்ற ஒரு சிறந்த இறை அழைத்தலின் விளை நிலமாக இந்த புதூர் மண் விளங்குகிறது என்பதை நாம் இந்த நேரத்திலே நினைத்து கடவுளுக்கு நன்றி கூறுகின்றோம். அன்புமிக்கவர்களே, நம்பிக்கையை பற்றி இன்று சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இடரிலும் துயரிலும் நமது நம்பிக்கை ஒரு நம்பிக்கை என்கின்ற இந்த அருமையான ஒரு செயல்பாடு தூய ஆவியே நமக்கு தருகின்ற ஒரு கொடையாக அமைந்திருக்கின்றது. தூய ஆவியின் கொடைகள் தெரியும், தூய ஆவியின் வரங்கள் நமக்கு தெரியும், தூய ஆவியுடைய கனிகள் நமக்கு தெரியும். இந்த தூய ஆவியுடைய கனிகளிலே ஒன்றாக இருப்பது நம்பிக்கையாக இருக்கின்றது. எந்த ஒரு மனிதன் இந்த தூய ஆவியுடைய இந்த ஒரு நம்பிக்கையை வாழ்க்கையின் அடித்தளமாக கொண்டு செயல்படுகின்றானோ அந்த மனிதன் வளர்ச்சி அடைகின்றான், வாழ்வின் அர்த்தத்தை பெறுகின்றான். தமிழிலே ஒரு பழமொழி சொல்லுவார்கள், யானையின் பலம் தும்பிக்கையிலே, மனிதன் பலம் நம்பிக்கையிலே. மனிதன் வாழுவதும் இயங்குவதும் இருப்பதும் எல்லாம் நம்பிக்கையில்தான். பல நிகழ்வுகளை எடுத்துக்கொள்ளலாம். வங்கியில் உள்ள லாக்கரிலே நகைகளை வைக்கின்றோம். நமக்கு இருக்கின்ற நம்பிக்கை அந்த நகை அங்கு பத்திரமாக இருக்கும், யாருமே எடுக்க மாட்டார்கள். மருத்துவரை சந்தித்து மருந்துகளை வாங்குகின்றோம். நமக்கு இருக்கின்ற நம்பிக்கை இந்த மருந்தை உண்டால் நான் நலமடைவேன், இதுதான் நம்பிக்கை. இப்படி வாழ்வில் எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில் தான் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நம்பிக்கையானது ஒரு மனிதன் தன்னை நம்புவது, தனக்கு இருக்கின்ற பலத்தை நம்புவது, தனக்கு இருக்கின்ற ஆற்றலையும் சக்தியையும் நம்புவது, அதற்கு அடுத்தபடியாக தன்னோடு வாழுகின்ற சக மனிதர்களை நம்புவது, எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளை நாம் நம்புவது. இவ்வாறாக 3 படிகளாக இந்த நம்பிக்கையிலே நாம் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம், வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நமது நம்பிக்கை, நம்மோடு வாழுகின்ற பிறர் மீது நாம் கொள்ளுகின்ற நம்பிக்கை, அனைத்திற்கு மேலாக கடவுள் மீது நாம் கொள்ளுகின்ற நம்பிக்கை. ஒருவேளை
நமது நம்பிக்கை தளர்வுற்று போனாலும், நம்மோடு வாழுகின்ற பிறரது மனிதர் மேல் நாம் கொள்ளுகின்ற நம்பிக்கை தளர்வுற்று போனாலும், கடவுள் மீது நாம் கொள்ளுகின்ற நம்பிக்கை தளர்ந்து போய்விட்டால் நிச்சயமாக வாழ்வு அர்த்தமற்றதாக மாறிவிடுகின்றது. ஒரு யூத கதை இப்படி வருகிறது. ஒரு மனிதருக்கு 3 நண்பர்களாம். முதல் நண்பர் இந்த மனிதரோடு நெருக்கமான தொடர்பு கொண்டவர். இரண்டாவது நண்பர் யார் என்றால், தன்னோடு அடிக்கடி உரையாடுகின்றவர், உறவாடுகின்றவர், அத்தகைய ஒரு நண்பர். மூன்றாவது நண்பர் மிக தொலைவில் உள்ள ஒரு நண்பர். இப்படியாக 3 நண்பர்கள் இந்த மனிதருக்கு. இவ்வாறு 3 நண்பர்களுடைய அந்த ஒரு நிலையிலே வாழ்ந்து கொண்டிருந்த போது, ஒரு முறை அரசர் இவருக்கு ஒரு அழைப்பை கொடுத்தார். இவர் மீது பழி சுமத்தப்பட்டது. எனவே அதை விசாரிக்க வேண்டும் என்பதற்காக அவர் அழைக்கப்பட்டார். இவர் ஒரு சாதாரண மனிதர். என்ன செய்வது? உடனடியாக தனது நெருங்கிய நண்பரை போய் சந்தித்து, அரசர் என் மீது வீண்பழி சுமத்தி இருக்கின்றார், தவறாக யாரோ என்னை பற்றி கூறியிருக்கிறார்கள், எனவே நீர் என்னோடு வர வேண்டும், வந்து எனக்காக வாதாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அந்த முதல் நண்பர் யாரென்றால், தன்னுடைய செல்வமும் சொத்தும் வசதி வாய்ப்புகளும். அந்த நண்பர் சொன்னார், நான் உன்னோடு வர முடியாது, நீ போ. இரண்டாவது நண்பரிடம் அவர் சென்றார். தன்னுடைய நண்பர்கள், உறவினர்கள், தன்னோடு வாழுகின்றவர்கள், தயவு செய்து என்னோடு ஒருவர் வாருங்கள், அரசர் என்னை விசாரிக்க அழைக்கின்றார் என்று கேட்டபோது அவர்கள், நாங்கள் வருகிறோம், ஆனால் அரண்மனை வரைக்கு மட்டும் வருவோம், அதற்கு உள்ளால் வர முடியாது, வந்தால் நாங்களும் மாட்டிக்கொள்ளுவோம் என்று கூறிவிட்டார்கள். என்ன செய்வது? தொலைதூர நண்பர் ஒருவர். அவர் யார்? அவர்தான் கடவுள். அந்த கடவுளை அழைத்தார். தன்னுடைய இன்னலான இக்கட்டான இந்த நேரத்திலே, கடவுளே என்னோடு நீர் வாரும், இந்த அரசன் என்னை விசாரிக்க அழைக்கின்றான், எனக்கு உதவும் என்று கேட்டுக்கொண்டார். கடவுள் அந்த மனிதரோடு சென்றார். அந்த மனிதர் உடன் இருந்தார். விசாரிக்கப்பட்ட போது என்ன பதில் சொல்ல வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று கடவுளே அவருக்கு கற்றுக் கொடுத்தார். அன்புமிக்கவர்களே, கடவுளுடைய மாபெரும் செயல்பாடுதான் நமது வாழ்வில் அன்றாடம் பிரதிபலித்துக் கொண்டே இருக்கின்றது. இந்த 2ஆம் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். திருத்தூதர் பவுல் நற்செய்தி அறிவிப்பு பணியிலே பல இன்னல்களை மேற்கொண்டார். எங்கு சென்றாலும் இடர்கள். இன்றைய முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம், எரேமியா இறைவாக்கினர் சந்தித்த துன்பங்கள், இடர்கள். இவர்களுக்கெல்லாம் கடவுள் உடனிருந்தார். கடவுள் அவர்களோடு இருந்து அவர்களுக்கு வேண்டிய அனைத்து பலத்தையும் கொடுத்தார். ஒவ்வொரு இறைவாக்கினரையும் இறைவாக்கு பணிக்காக அழைக்கும் பொழுது கடவுள் சொல்லுவதெல்லாம், அஞ்சாதே, நான் உன்னோடு இருப்பேன். எனவே நமது வாழ்வின் இடர்களிலும் துயர்களிலும் இந்த கடவுள் உடனிருக்கிறார். இடர்கள் என்று சொல்லும் பொழுது ஒருவேளை நமது வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தோல்விகளாக இருக்கலாம், நோய்களாக இருக்கலாம், பல துன்பங்களாக இருக்கலாம், இக்கட்டான சூழல்களாக இருக்கலாம், பெரிய ஆபத்தாக இருக்கலாம், பெரிய விபத்தாக இருக்கலாம். இவை அனைத்தின் மத்தியிலும், அனைத்து இடர்களிலும், இன்னல்களிலும் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்கின்ற அந்த நம்பிக்கையில் நாம் இன்னும் உறுதியடைய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்று நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்புமிக்கவர்களை, சென்ற ஆண்டு கோட்டாறு புனித சவேரியார் பேராலயத்திலே பணியாற்றிக் கொண்டிருந்த அந்த சூழலிலே ஒரு பெண்மணி, மார்த்தாண்டம் பகுதியை சார்ந்தவர், அவருக்கு நெஞ்சு பகுதியிலே புற்றுநோய் வழக்கமாக பெண்களுக்கு வருவது, மார்பக புற்றுநோய். இந்த பெண்மணி பரிசோதிக்கப்பட்டார்.
பரிசோதிக்கப்பட்டு உடனடியாகவே இவருக்கு வேண்டிய அனைத்து மருத்துவமும் செய்யப்பட வேண்டும். இல்லை என்றால் இது அவர் உடல் முழுவதுமே பரவ வாய்ப்பு இருக்கிறது என்று மருத்துவர் எச்சரித்தார். எனவே அவருடைய அந்த மருத்துவம் ஆரம்பிக்கப்பட்டது. வழக்கமாக தெரியும், கேன்சர் நோய்க்கு ஹீமோதெரப்பி கொடுப்பார்கள். இந்த பெண்மணிக்கு ஹீமோதெரப்பி கொடுக்கப்பட்டது. மருத்துவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார், 16 ஹீமோதெரப்பி இவருக்கு கொடுக்க வேண்டும். 16 முறை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு இந்த சிகிச்சை அவருக்கு கொடுக்கப்பட வேண்டும். 3 முறை ஹீமோதெரப்பி கொடுத்த உடனேயே அவரால் அந்த தாங்க முடியவில்லை. மிகுந்த வேதனையாக இருந்தது. எனக்கு இந்த சிகிச்சை வேண்டாம், நான் செத்தாலும் பரவாயில்லை என்று கூறிவிட்டார். அந்த பெண்மணி ஒரு இந்து சகோதரி. அப்பொழுது அருகில் இருந்த ஒரு கிறிஸ்தவ பெண்மணி அந்த பெண்மணியை பார்த்து, நீர் கோட்டாரில் இருக்கின்ற அந்த ஆலயத்திற்கு தொடர்ந்து நீ சென்று வா, நிச்சயமாக உனது நோய் நலமடையும் என்று கூறியிருக்கின்றார். இந்த பெண்மணியும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை அங்கு நவநாள் திருப்பலி நடைபெறும், சபரியார் நவநாள். அந்த திருப்பலிக்கு வந்து ஒன்றுமே அவருக்கு புரியாது, என்ன நடக்கிறது என்றும் தெரியாது. ஆனால் ஒரு வேண்டுதலை மட்டும் வைத்து கொண்டிருந்தார், எனது நோய் நீங்க வேண்டும். அன்புமிக்கவர்களே, 9 வாரம் முடிந்து 10வது வாரம் அவர் மருத்துவ பரிசோதனைக்காக சென்ற நேரத்திலே அந்த நோய் முற்றிலுமாக நீங்கி இருந்தது. எனவே ஒரு தங்க மோதிரத்தை கொண்டு வந்து என்னிடம் கொடுத்து, கடவுளுக்கு நான் நன்றி கூறுகின்றேன் என்று கூறினார். எத்தனையோ புதுமைகள் மனிதர்கள் கைவிட்டாலும், நமக்கு இருக்கின்ற அனைத்து வசதிகள் வாய்ப்புகள் எல்லாமே நாம் இழந்து போய்விட்டாலும் கடவுள் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். இதுதான் ஆழமான நம்பிக்கை. சில மாதங்களுக்கு முன்பு ஆசாரி பள்ளத்திலே ஒரு திருவிழா திருப்பலிக்காக சென்றிருந்தேன். ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர் என்னை சந்தித்து திருப்பலிக்கு பிறகு கேட்டார், ஃபாதர் நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நான் புதூர். புதூர்னா மண்டைக்காடு புதூரா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், மண்டைக்காடு புதூர் தான். அங்கே கண்ணம்மா கோயில் ஒன்று இருக்குல்ல? ஆமாம் இருக்குது, அது இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க, அழகாக இருக்குது அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தேன். அந்த கோயிலுக்கு நான் சிறுமியாக இருந்தபோது வந்திருக்கிறேன். எங்கள் வீட்டில் உள்ளவங்க கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா அந்த சிறு வயதிலே எனக்கு கண்ணிலே பார்வை சற்று மங்கலாக இருந்தது. அதை பரிசோதித்த போது அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று மருத்துவர் கூறியிருந்தார். கண்ணுக்கு அறுவை சிகிச்சை, இந்த காலத்திலே நமக்கு பல வகையான மருத்துவ முறைகள், அறிவியல் மேம்பட்ட காலம். 50 ஆண்டுகளுக்கு முன்பு கண்ணிலே அறுவை சிகிச்சை என்றால் எவ்வளவு பெரிய ஆபத்து, திருப்பி பார்வை கிடைக்குமா என்று உறுதியாக சொல்லவும் முடியாது. அப்படிப்பட்ட சூழலிலே அந்த பெண்மணியை, அந்த சிறுமியை அழைத்து கொண்டு அவருடைய பெற்றோர் வந்திருக்கிறார்கள். இந்த ஆலயத்திற்கு, பழைய ஆலயத்திற்கு வேண்டுதலை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் பார்வை கிடைத்ததாகவும், அதை தொடர்ந்து ஒரு நாள் இங்கு வந்து ஒரு உணவு சமைத்து எல்லாருக்கும் கொடுத்ததாகவும், அசனம் என்று சொல்கிறோமே, அப்படி கொடுத்ததாகவும் அந்த ஓய்வு பெற்ற ஆசிரியை என்னோடு சொல்லி கொண்டிருந்தார். அன்புமிக்கவர்களே, இந்த பிரகாசி அம்மாவை, இந்த லூசியாவை நாடி ஏராளமான மக்கள் வருகிறார்கள். ஒவ்வொரு மாதமும் டிசம்பர் மாதம் 13ஆம் நாள் என்று சொல்லும் பொழுது பல்வேறு இடங்களிலிருந்து மக்கள் இந்த சிறப்பு வழிபாட்டிற்காக வருகை தருகிறார்கள். எதற்காக வருகிறார்கள்? ஏதோ அழகான ஆலயத்தை கட்டியிருக்கிறார்கள் என்பதற்காகவா? அல்லது கடற்கரையிலே அருமையான ஒரு பகுதியாக அமைந்திருக்கிறது, கடலையும் பார்த்து செல்லலாம் என்பதற்காகவா வருகிறார்கள்? நிச்சயமாக இந்த புனிதையை நாடி வந்தால் நமக்கு கடவுளுடைய அருள் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கைதான். இந்த நம்பிக்கையிலே பலரும் நலம் பெற்றிருக்கிறார்கள், பல புதுமைகள் நடந்திருக்கிறது என்பதை நாம் கேள்விப்படுகிறோம். எனவேதான் யார் கைவிட்டாலும் இந்த கடவுள் நம்மை ஒருபோதுமே கைவிடுவதில்லை என்பதை தான் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ஜெனிஃபர் ஸ்டைன்ஸ் என்பவர் சிறந்த ஒரு ஆங்கில கவிஞர். ஃபுட் ஸ்டெப்ஸ் என்கின்ற ஒரு ஆங்கில கவிதை, கால் தடங்கள் என்கின்ற ஒரு ஆங்கில கவிதையை அவர் எழுதியிருக்கிறார். இந்த ஆங்கில கவிதையிலே அவர் சொல்லுகின்ற அருமையான ஒரு செய்தி என்னவென்றால், நான் என்னுடைய வாழ்க்கையின் வழித்தடங்களை பார்க்கின்றேன். கடவுளோடு நான் இணைந்தே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்கின்ற ஆழமான நம்பிக்கையிலே என்னுடைய வாழ்வு நகர்ந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய வாழ்வின் அந்த வழித்தடங்களை திரும்பி பார்க்கிறேன். 2 ஜோடி கால் தடங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. ஒன்று நான், இன்னொன்று என்னோடு பயணிக்கின்ற கடவுள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு ஒரு ஜோடி கால் தடத்தை காணவில்லை. ஒரே ஒரு ஜோடி கால் தடம் தான் உள்ளது. நான் கடவுளை பார்த்து கேட்கிறேன், கடவுளே, என்னோடு நீர் உடன் பயணித்து வந்தீர், ஆனால் குறிப்பிட்ட நேரங்களிலே உமது கால் தடத்தை காணவில்லையே, நான் மட்டுமே தனியாக நடந்திருக்கிறேனே, நீர் எங்கே போனீர்? கடவுள் அந்த மனிதரை பார்த்து சொன்னாராம், நீ இன்னலுற்ற வேளையிலே, நீ துன்புற்ற நேரத்திலே நான் உன்னை தூக்கி நடந்தேன். எனவே உனது கால் தடங்கள் அங்கு இல்லை, எனது கால் தடங்கள் மட்டுமே பதிந்துள்ளன என்று கூறினாராம் கடவுள். அன்புமிக்கவர்களே, திருப்பாடல் 23 3வது இறை வார்த்தையை 4வது இறை வார்த்தையை நாம் வாசிக்கும் பொழுது மிக அழகாக வருகிறது. சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் தீமை எதற்கும் நான் அஞ்சிடேன். ஏனென்றால் உம் கோலும் கைத்தடியும் என்னை தேற்றும். இருள் சூழ் பள்ளத்தாக்கிலே நான் நடக்க நேர்ந்தாலும், நெருக்கடியான சூழல் எனக்கு ஏற்பட்டாலும், எவ்வளவு துன்பங்கள் என்னை நெருக்கினாலும், என்ன செய்வது என்று தத்தளித்து தவித்த நேரம் இந்த கடவுள் நம்மை காக்கின்றார், நம்மை பாதுகாக்கின்றார், அவரை நம்மை தாங்கி நடந்து செல்கிறார் என்பதுதான் நமக்கு இருக்கின்ற ஆழமான நம்பிக்கை. எல்லாம் முடிந்து போய்விட்டது, இனி வாழ்க்கையே இல்லை என்கின்ற ஒரு எல்லைக்கு வந்தாலும் இந்த கடவுள் நமக்கு வாழ்வு உண்டு என்பதை கற்றுத்தருகின்றார். நீ இழந்து போகவில்லை, நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்கு வழிகாட்டுவேன், உனக்கு வாழ்வு உண்டு என்பதை கற்றுத்தருகின்றவர் இந்த கடவுள். எனவேதான் அன்புமிக்கவர்களே, இந்த இறை நம்பிக்கையிலே நாம் நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைய வேண்டும். விவிலியத்திலே 2 நபர்களை நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக பழைய ஏற்பாட்டிலே ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை, இறை நம்பிக்கையின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றார். புதிய ஏற்பாட்டிலே அன்னை மரியா இறை நம்பிக்கையின் விசுவாசத்தின் தாய் என்று அழைக்கப்படுகின்றார். இந்த ஆபிரகாம் இந்த இறை நம்பிக்கையின் விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுவதற்கு காரணம் என்ன நமக்கு தெரியும். கடவுள் ஆபிரகாமை பார்த்து, நீ உன் இனத்தையும் வீட்டையும் நாட்டையும் விட்டுவிட்டு நான் காட்டுகின்ற இடத்திற்கு போக கடவாய் என்று கூறினார். இது யாரால் முடியும்? எனக்கென ஒரு வீடு, எனக்கென இருக்கின்ற குடும்பம், எனக்கென இருக்கின்ற மக்கள், எனக்கென இருக்கின்ற உறவினர்கள், எனக்கு இருக்கின்ற செல்வம், சொத்து எல்லாவற்றையும் விட்டுவிட்டு முன்பின் அறியாத ஒரு இடத்திற்கு நீ போ என்று சொன்னவுடன் அவர் கிளம்பி சென்றாரே, அது நம்பிக்கை. எனவேதான் அந்த நம்பிக்கையை பார்த்து கடவுள் என்ன சொன்னார்? உனது இனத்தை கடற்கரை மணலை போலவும் வானத்து விண்மீன்களைப் போலவும் பலுகச் செய்வேன் என்று கூறினார். அது மட்டுமல்ல, முதிர்ந்த வயதிலே ஒரு ஈசாக்கு என்ற ஒரு மகனை அவர் பெற்றார் கடவுளுடைய ஆசீரால். அந்த மகனை பலியிட கேட்ட நேரத்திலே அவர் தயங்கவில்லை. இதுதான் கடவுள் மீது அவர் வைத்திருந்த ஆழமான நம்பிக்கை. அன்னை மரியாவை பார்க்கின்றோம். கபிரியேல் வானதூதர் அவருக்கு, நீர் கடவுளின் மகனின் தாயாக போகிறீர் என்ற ஒரு அழைப்பு விடுக்கப்பட்ட நேரத்திலே அவர் எந்த மறுப்பும் இல்லாமல், இதோ நான் ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று கூறினார். எனவேதான் எலிசபெத்து மரியாவை சந்தித்த நேரத்திலே எலிசபெத்து சொல்லுகிறார், ஆண்டவர் சொன்னவை நிறைவேறும் என நம்பிய நீர் பேறு பெற்றவர்.
கடவுள் கூறிய அந்த வார்த்தை எனது வாழ்க்கையில் நிறைவேறும் என நம்பினார் மரியாள். அதன்படி அவர் செயல்பட்டார். எனவே இந்த கடவுளை நாம் ஆழமாக உறுதியாக பற்றி வாழும் பொழுது நிச்சயமாக எதற்கும் நாம் அஞ்ச வேண்டிய தேவையில்லை, கலங்க வேண்டிய தேவையில்லை, துன்புற வேண்டிய தேவையில்லை. இந்த கடவுள் நம்மை தேற்றுவார். இஸ்ராயேல் மக்கள் துன்புற்ற நேரத்திலே எசேயா இறைவாக்கினர் கூறினார், நீங்கள் தாயின் மடியில் கிடத்தப்படுவீர்கள், தாளாட்டப்படுவீர்கள். ஒரு தாய் தன் குழந்தையை தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன் என்று கடவுளுடைய நம்பிக்கையை ஊட்டுகின்றார். அந்த இஸ்ராயேல் மக்களுக்கு, அடிமைத்தனத்திலே வாழ்ந்த, பாபிலோனிலே வாழ்ந்த அந்த மக்களுக்கு எசேயா இறைவாக்கினர் கூறிய ஆழமான நம்பிக்கை. அன்புமிக்கவர்களே, நமது வாழ்க்கையை இந்த நேரத்திலே சற்று திருப்பி பார்ப்போம். இந்த உறுதியான ஆழமான நம்பிக்கையிலே எந்த அளவுக்கு நாம் வளர்ச்சி அடைகின்றோம், எந்த அளவுக்கு நாம் நாளுக்கு நாள் முன்னேறி வருகின்றோம், அதிலும் குறிப்பாக இந்த இளம் தலைமுறையினர் எப்படி இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த கடவுள் நம்பிக்கை எப்படி இருக்கிறது? இந்த ஆலயம் அழகாக கட்டப்பட்டுள்ளது, மிக அழகாக இருக்கிறது, திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனக்குள்ளே ஒரு கேள்வி, எவ்வளவு இடம் காலியாக இருக்கிறது? ஏன் இந்த இடமெல்லாம் காலியாக இருக்கிறது? ஒருவேளை மீதி உள்ளவர்கள் எல்லாம் வெளியூரிலே போயிருக்கிறார்களா? அல்லது எல்லாருமே வீட்டிலே அதிகமான வேலையிலே இருந்து கொண்டிருக்கிறார்களா? நமது அன்றாட இந்த இறை நம்பிக்கை இந்த திருவிழா நாட்களிலாவது நான் அமைதியாக வீட்டிலிருந்து அல்லது மகிழ்ச்சியாக தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறேனே, அல்லது வேறு ஏதாவது அலுவல்களிலே நான் ஈடுபட்டு கொண்டிருக்க கொஞ்ச நேரத்தை நான் ஒதுக்கி இந்த ஆலயத்திற்கு வர முடியாதா என்கிற எண்ணம் ஏன் எழவில்லை? ஆலயம் அர்ச்சிக்கப்பட்டு திருவிழா நடைபெற்று கொண்டிருந்த காலகட்டம். நானும் 10ஆம் திருவிழாவிற்கு வந்திருந்தேன். ஆலயம் நிரம்பி வழிந்திருந்தது. திருப்பலி முடிந்த பிறகு அப்படியே வெளியே செல்லும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 50 இளைஞர்கள் வருகிறார்கள். இந்த 50 இளைஞர்கள் என்று எண்ணி சொல்லவில்லை, கிட்டத்தட்ட 50 இளைஞர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் யாருமே திருப்பலிக்கு வராதவர்கள். வரும்போது கேட்டேன், பூசைக்கு வந்தீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை, வரல. அவ்வளோதான். அப்போ எதுக்கு போகிறீங்க? ஃபோட்டோ எடுக்க போகிறோம். திருப்பலி முடிந்து ஆலயத்திற்கு வந்து எல்லோரும் ஃபோட்டோ எடுக்கணும், செல்ஃபி எடுக்கணும், பீடத்தை வச்சு அப்படியே செல்ஃபி எடுக்கணும். இறை நம்பிக்கை எங்கு போகிறது பாருங்கள். அன்புமிக்கவர்களே, கடினமான தொழிலிலே, மீன்பிடி தொழிலிலே ஈடுபட்டிருக்கின்ற மீனவர்களாகிய நாம் இந்த கடவுளை நம்பியே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய ஒவ்வொரு கடின உழைப்பிலும், நமது வாழ்வின் ஒவ்வொரு சூழலிலும் இந்த கடவுள் நம்மோடு பயணிக்கின்றார். துன்ப வேளையிலே நம்மை தாங்கிக் கொள்ளுகின்றார். அப்படி என்றால் இந்த கடவுளோடு நான் இணைந்திருக்கிறேனா? என்னோடு வாழுகின்ற இந்த கடவுள், என்னோடு பயணம் செய்கின்ற இந்த கடவுள், என்னோடு இணைந்திருக்கின்ற இந்த கடவுளோடு நான் இணைந்திருக்கிறேனா? அதை நான் வாழ்க்கையிலே உணர்கின்றேனா? இந்த ஆழமான நம்பிக்கை நம்மளே இன்னும் அதிகமாக வளர வேண்டும். அதற்கேற்ற வகையிலே நம்மை நாம் உருமாற்றிக் கொள்ள வேண்டும். கடவுள் இவர் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது இந்த கடவுள் நம்மை கைவிட மாட்டார் என்கின்ற உறுதிப்பாட்டிலே நாம் வாழுவோம். அதற்கான வரத்தை இந்த பலியிலே மன்றாடி கேட்போம். ஆமீன்.